வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று என்ன செஞ்சாங்கன்னா பசங்க திடீர்னு வந்து வீட்டான வந்து வாங்கினா கிணத்துக்கு போகலாம் குளிக்க போகலான்னு சொல்லிட்டாங்க. சரி நம்மளாம் என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு வண்டியில் எல்லோரையும் கூட்டிகிட்டு போனால் எல்லாருமே வந்து எனக்கு முன்னாடி டக்குன்னு குதித்து நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்னடா செய்கிறதுன்ட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அப்புறம் சரி உங்கள் வீடியோ எடுத்து ஒரு வாட்டி ஒரு போஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு வீடியோ எடுத்துருந்தேன். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று ஆனால் சரியான வெயில், என்ன செய்கிறதுனே தெரியல. நானும் வீட்டில் என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டுனா பட்டுன்னு பசங்க வந்து கூப்பிட்டதும் நான் போனோம் விடுங்க கையில படித்து வேண்டாம் நான் அப்படியே எழுந்துட்டேன் நேரம் மேல அப்படி நாங்க போய் எழுந்துட்டேன் ஓ நான் அங்கதான் மண்ணு இருக்கும். உள்ள இருந்து ஒரு ஷாம்பு கவர் எடுத்துட்டு வரேன். ஷாம்பு கவர்லாம் வேணாம், இங்க மேலே இருக்கும் ஷாம்பு கவர். அவ்வளவு சீக்கிரத்துல போய் எத்தனை எங்க இருந்ததா ஷாம்பு ஊற்றி சரி உள்ள போய் கொம்பு எடுத்துனா நான் ஒரு கல்லு போடுறேன். வயரை நான் நம்பிட்டேன் சத்தியமா சவா கூட வரவா இது வர மூச்சு நல்லா வாங்கினேன் ஒண்ணே இது வர மூச்சு நல்லா வாங்கினேன். வாங்க எவ்வளவு 10 ரூபாய் போ ஒரு மூச்சு போலாமா? இது நான் ரொம்ப நேரம் வாங்க மூச்சுனா ஓ 10 நிமிஷம் 10 நிமிஷம் போலாமா? இது வர நீ போயிட்டு வா பத்தி நான் ஒரு கல்ல எடுத்துட்டு வந்தேன். நான் எடுத்துட்டு வந்தேன் எங்க காமே இப்போ மாயா சரி இப்போ போலாம் பஸ்ல இருந்து யார் வந்து நான் கொம்பு எடுத்துறேன்டா கொம்பு கொம்பலாம் வேணாம் கழுத்து உள்ள போயிட்டு கொம்பு கொம்பலாம் வேணாம் அவரு சோத்துக்கு வச்சிருக்காரு கொம்பு காவியா கிட்ட கோலா இந்த கையில எடுத்துடா ஓகே சொல்லுங்க சாந்து போலாமா எடுத்துறோம் போலாமா 1 2 3 ரெண்டு போயிடுங்களா ரெண்டு போயிட்டு
நான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன்.